Good morning, students. Today we discuss about the microprocessor and its application for the programming assembly language programs 8085. There are two different of assembly language program. One is the 8085 and one is the another one is the 8086. Here we executed in the 8085 in the Mason software. It's an open source software. You can download it from the net also. These are the lab exercises, 8-bit arithmetic operations. Within that, it will like addition, subtraction, multiplication, division, and then so on. And then 16-bit arithmetic. And then block operations, and then code conversion, and then sorting. Okay. Now, we go through with, before going to the programming languages, first we know about that binary conversion data. Binary conversion. Binary numbers first therinjikkanum. Ena appo dhaan adoda addition subtraction la panna mudiyum. Here you can see the binary numbers. 0 oda binary number, 4 oda binary number, 10 oda binary. Ena then only we need directly add the data with the help of that binary code. Count varadu. But binary number therinjikkanum, we can easily count the data and say the answer, whatever it may be. Now, first we can go through with the, please go through with the exercise. Before going to that, you can read the shortcut words of the ALP. ALP means assembly language. Suppose CMP means what is the CMP, and then what is the meaning of MVI? It's a move immediate data. We can move 9 and move MOV, LIX and load register file. First, you can read this the topics, and after you can go to the program exercise. Now, the first program is the 8-bit addition. In that example, you can add 89 and then C5. 89 or C5 add panna, you can get the value of 4E and then carry as 1. Ipo 89 o 8 rendu number add pannidalam easy ah but vandu inga irukra hexadecimal add pandrathu romba kan kashtam manual add pandrathu adukku dhaan nama binary number use pandrom appo 89 oda binary number enna 1001001 and then c oda binary number 1100 and then 5 oda value 0101 okay va ipo rendu add panna appo enna agudhu inda 1 add panna na you can get the value of 10 0 potaachu inga 1 is a carry. And then you can add each and every element. It will show the E value and it will show the 4 value. And then 1 is the carry. This is an algorithm. A equal to 89 and then accumulator. A means accumulator. And then you can store the address in the value of 8500. And then you can see the carry in the 8501. This is our code. Here, move immediate. MVI means move immediate accumulator. A means accumulator. That 89 will be stored into that accumulator. And then add immediate, ADI means add immediate, C5. You can add the 89 with C5. And then STA means store accumulator. In the render add panni, in the 8500 la memory location store aagano. Apo, and the memory accumulator free and then store panna mudiyum. Move immediate A,00. And then add with carry. ADC means add carry. And the carry enga store aagano, accumulator la store aagano. அப்ப பாருங்க STA store accumulator in 8501 and then halt the program. Stop the halt means stop the program. These are the command section. Semicolon கொடுத்து கொடுத்தீங்கன்னா commands ஆயிடும். எப்படி நம்ம C ல வந்து single slash double slash கொடுப்போம் இல்லையா? C++ ல double slash கொடுப்போம். அது மாதிரி command promptல நம்ம யூஸ் பண்றப்போ Mason யூஸ் பண்றப்போ you can give the semicolon இது execute ஆகாது இந்த program. இப்போ A க்கு நான் 89 assign பண்ணிருக்கேன். இங்க பாருங்க A equal to 89 plus C5 add பண்ணி 4E வருது நமக்கு value. And then carry வந்து one store பண்ணிருக்கேன் sum எங்க ஸ்டோர் பண்ணிருக்கோம் பாருங்க 8500 ல ஸ்டோர் பண்ணிருக்கேன் and then accumulator again 0 ஆகுது ஏனா empty memory ஸ்டோர் பண்ணா தான் அடுத்த வேல்யூ நம்ம ஸ்டோர் பண்றது கரெக்ட்டா இருக்கும் இப்போ நான் carry எங்க ஸ்டோர் பண்ணிருக்கேன் A ல ஸ்டோர் பண்ணிருக்கேன் அப்போ 8501 ல ஒரு carry ஸ்டோர் ஆயிருக்கு now halt the program means stop the program இப்போ here change add immediate ADI means add immediate to சப் இமிடியேட்னா இப்போ அடிஷனுக்கு நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா அடிஷனுக்கு ஆட் இமிடியேட்னு கொடுக்கறேன் சப்ராக்ட் வரப்ப என்ன ஆகும்னா SUI சப்ராக்ட் இமிடியேட்னு அர்த்தம் அது பெர்ஃபார்ம் ஆபரேஷன் இது ரெண்டு ஷார்ட்கட் கீ தான் எல்லாமே நவ டைரக்ட்லி கோ த்ரூ வித் தி புரோகிராம் எப்படி புரோகிராம் மேசம்ல எப்படி எக்ஸிக்யூட் பண்றதுன்னு பார்க்கலாம் இப்போ ஃபர்ஸ்ட் யூ கேன் டேக் தி மேசம் சாஃப்ட்வேர் திஸ் இஸ் आवर அசெம்பிளி இது இன்புட் பேஜ் பா இந்த பக்கம் லெஃப்ட் சைடுல இருக்குது இன்புட் பேஜ் இது இங்க நான் இங்க தான இந்த ரைட் சைடுல நம்ம அவுட்புட் பார்க்கணும் இப்போ நம்ம இங்க இதெல்லாம் என்னென்ன கண்டென்ட் ரெஜிஸ்டர்ஸ் வர்க் ஆயிட்டு இருக்கு கரெண்ட்லி என்ன வர்க் ஆயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம்
இங்க அசம்பிள்னு இருக்கு பாத்தீங்களா, இதை தான் நம்ம கம்பைல் பண்றதுன்னு சொல்லுவோம். சில நம்ம கம்பைல் பண்ணுவோம் பாத்தீங்களா, அது சேம் ப்ராசஸ் தான் இங்க அசம்பிள்னு சொல்றோம். தட்ஸ் வை இட்ஸ் கால்ட் அசம்பிளி லாங்குவேஜ் ப்ரோக்ராம். ஆஃப்டர் தட் யூ கேன் ரன் த ப்ரோக்ராம். ஃபர்ஸ்ட் யூ கேன் அசம்பிள் த ப்ரோக்ராம், ஆஃப்டர் தட் யூ கேன் ரன் த ப்ரோக்ராம் அண்ட் தென் யூ கேன் சி த ரிசல்ட் இன் த ரைட் சைட் பொசிஷன். ஃபர்ஸ்ட் யூ கேன் ஃபர்ஸ்ட் வி ரைட் த கோட் ஃபார் தட். இட் ஆல் கேப்ஸ் MVI ஸ்பேஸ் ஏ கமா 89. நெக்ஸ்ட் add immediate ADI space C5 and then store accumulator STA 8500 and then move immediate A comma 00 and then ADC space A and then STA space 8501 and then ஹால்ட் த ப்ரோக்ராம் HLT. இப்போ பாருங்க இந்த சிஸ்டம்ல ஆல்ரெடி மெமரி லொகேஷன் கொடுத்துருக்கிறது இங்க ரைட் சைடில் பாருங்க C000 அண்ட் தென் C000F தான். அப்போ நம்ம இங்க என்ன பண்ணலாம், மெமரி லொகேஷனை மாத்திடலாம். இங்க C050 ஸ்டோர் ஆகலாம். நான் என்னோட மெமரி லொகேஷன் சும்மா கொடுத்துருக்கேன், நீங்க வேற என்ன கூட கொடுக்கலாம் தாராளமா. இங்க கேரி எங்க ஸ்டோர் ஆகணும்னா C051 நமக்கு ஸ்டோர் ஆகணும். மெயின் ஆன்சர் C050 ஸ்டோர் ஆகணும், கேரி வந்துட்டு C051 ஸ்டோர் ஆகணும். இப்போ நான் ப்ரோக்ராம் எழுதி முடிச்சாச்சு. இப்போ பாருங்க அசம்பிள் பண்ணுறேன் நினைப்போம். அசம்பிள் பண்ணியாச்சு. தெர் இஸ் எரர் இன் தட் லைன் 7 ஸ்டோர் அக்கோமுலேட்டர் C051 தெர் இஸ் நோ ஆப்ரேஷன் ஆல்ட் நத்திங் டு வரி. யூ கேன் டைரக்ட்லி ரன் இட் தென் அசம்பிள் இட் அண்ட் தென் யூ கேன் ரன் இட். ஹியர் யூ கேன் சி இன் த ரைட் சைட் யூ கேன் சி 4E01. இப்போ இங்கே பார்க்கறது கன்ஃபியூஸாக இருந்தால் நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. ஷோ ஒன்லி லோடட் மெமரி லொகேஷன் இல்லை, நம்ம எந்த மெமரியில் ஸ்டோர் பண்ணுவோம் அந்த மெமரி மட்டும் நம்ம காட்டும். இங்கே பாருங்க இருக்கா வேல்யூ C0 4E ஸ்டோர் ஆயிருக்கு. நம்ம கேரி 1 பண்ணு பாருங்க, C051 ஸ்டோர் ஆயிருக்கு. இங்கே தான் நம்ம பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும் மெமரி லொகேஷன். சப்போஸ் நம்ம கொடுத்த மெமரி மட்டும் நம்ம பார்க்கணும்னா ஷோ ஒன்லி லோடட் மெமரி லொகேஷனில் பார்த்தீங்கன்னா இட் வில் ஹாவ் த வேல்யூ. ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா 89 பாருங்க ஸ்டோர் ஆயிருக்கு and then C5 store ஆயிருக்கு. ஓகேவா, நான் ரெண்டுமே இது இன்புட், 89ன்றது இன்புட், C5ன்றது இன்புட். ஓகேவா, இங்கே நம்ம 4E and then 01 பார்க்குறோம். இப்போ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, வேற வேல்யூ கொடுத்து பார்க்கலாம். இப்போ ப்ரோக்ராம் ஒர்க் ஆகுதுன்னு பார்க்குறேன் நான். ABCD. அப்போ ஆன்சர் ஷுட் பி எப்படின்னு ஒன்றும் 78 and 01 வரணும் நமக்கு. ரன் பண்ணுங்க. ஆ கரெக்ட் வந்திருக்கு நமக்கு ஆன்சர் 78 மெயின் வேல்யூ 01 கேரி. இங்க பாருங்க 78ன்றது மெயின் வேல்யூ 01 கேரி. ஓகேவா, அகைன் ஐ கேன் சேஞ்ச் த வேல்யூ ஆஃப் இன்புட். இன்புட் வேல்யூ சேஞ்ச் பண்றேன் நான். FF அண்ட் தென் CD-க்கு பதில 01 கொடுக்குறேன். அப்போ எனக்கு வேல்யூ என்ன வரணும், மேனுவலாக நீங்கள் ஒரு பைனரி சர்ச்சில் செக் பண்ணி பாருங்களா, பைனரி வேல்யூ போட்டு பாருங்கள். ஐ திங்க் 01 வரணும் நமக்கு வேல்யூ, 01000 வரணும். வந்திருக்காங்க இங்கே பாருங்க, எங்கே ஆன்சர் பார்க்கணும்னா இங்கே நம்ம என்ன மெமரி லொக்கேஷன் இங்கே கொடுத்துருக்கீங்களோ அதே மெமரி லொக்கேஷன் இங்கே இருக்கும். இங்கே C050 இந்த இடத்துல பார்த்தா போதும். இப்போ 0001 நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இருக்காங்க 3001 உங்களோட வேல்யூ. ம், ஓகேப்பா. Thanks for watching this video. You can try it yourself. It's open source software.